ஹலோ கைஸ், வெல்கம் டு நேச்சுரல் தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. ஒரு சின்ன மினி டேபிள் ஃபேன் எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நம்மளோட தேவையான மெட்டீரியல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பல்ப் ஹோல்டர் எடுத்துக்கோங்க. அந்த பல்ப் ஹோல்டரில் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், நான் பல்ப் ஹோல்டரில் வந்து இந்த மோட்ரு வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஏதாவது பல்ப் இருந்துச்சுன்னா அந்த பல்ப்பை வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணி இப்படி திருவி விடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இதில் வந்து நான் வந்து இந்த மோட்ரு வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி உள்ளே வச்சு நல்லா செலோ டேப்பிங் அடிச்சிட்டேன். அப்புறம் இதான் அந்த ஹோல்டர். அப்புறம் நம்மளுக்கு முக்கியமாக தேவையானது ஒரு யூஎஸ்பி கனெக்டர், அப்புறம் ஒரு செலோ டேப், அப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த 2 ஸ்க்ரூ எடுத்துக்கலாம், 3 ஸ்க்ரூ எடுத்துக்கலாம். 3 ஸ்க்ரூ தானே அந்த ஹோல்டரில் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம 3 ஸ்க்ரூ எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பல்ப் ஹோல்டர் எடுத்துக்கலாம். இப்போ பல்ப் ஹோல்டரை கழட்டி இந்த மோட்ரு இருக்கிற பாட்டை மட்டும் கழட்டி உள்ளே வந்து வயர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த யூஎஸ்பி வயரை எடுத்து இந்த வயரில் இருக்கிற 2 எண்டை வந்து அந்த பல்ப் ஹோல்டரில் வந்து மாட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த இடத்துல வந்து அந்த 2 வயரையும் மாட்டணும். இப்போ நம்ம வந்து உள்ளே கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம வயரை வந்து இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் எடுத்து வச்சு இப்போ நம்ம இந்த இதை வந்து இந்த ஹோல்டரில் வந்து இந்த இடத்துல ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டிட்டோம். இப்போ நம்ம இதுக்குள்ளே வந்து 2 இதில் வயர் கனெக்ட் பண்ணி உள்ளே ஸ்க்ரூ போட்டுடலாம். நாங்கள் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி ஸ்க்ரூ போட்டுருங்க, நல்லா டைட்டாக பண்ணுங்கள். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுவிட்சு இல்லைனா ட்ரிம்மர் எதாவது வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த மாதிரி பண்ணி போடுறேன். இப்போ நம்ம உள்ளே விட்டு இந்த இடத்துல ஸ்க்ரூ போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வந்து இந்த இதில் வந்து இப்படி கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பாக்ஸில் எப்படி ஸ்ட்ராங்காக நிற்க வைக்கிறேன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். அந்த பாக்ஸில் எந்த இடத்துல ஹோல் போடணுமோ அந்த இடத்துலலாம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த 3 ஸ்க்ரூ வந்து அந்த இடத்துல ஃபிட் பண்ணிடலாம். நாங்கள் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரியே நல்லா ஸ்க்ரூ உள்ள விடுங்க. இப்போ நம்ம பாக்ஸை திருப்பி உள்ளே நட்ட மாட்டிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உள்ளே போட்டு ஸ்ட்ராங்காக நிற்க வச்சுருக்கோம். இப்போ நம்ம மற்ற 2 ஸ்க்ரூலையும் அதே மாதிரி பண்ணலாம். பண்ணும்போது ஒரு ஸ்டெப்பை சொல்ல மறந்துட்டேன். இந்த யூஎஸ்பி கனெக்டருக்கு வந்து வயர் உள்ளே போகிற மாதிரி ஓரளவுக்கு பெரிய ஹோலாக போட்டுட்டு அப்புறமா நம்ம ஸ்க்ரூவை மாட்டலாம். இந்த ஸ்டெப்பு சொல்ல மறந்துட்டேன், அதனால் சாரி. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இந்த வேலையை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த பாக்ஸுக்குள்ளே இன்னொரு பாக்ஸ் இருக்கும்ல, அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த அடாப்டர் உள்ளே போகிற மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இந்த அடாப்டர் நல்லா உள்ளே போகுது. இது வந்து இந்த வயர் வந்து இந்த மாதிரி இப்படி உள்ளே வந்துடணும். மறக்காமல் இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு வெயிட் வைங்க. அப்போனா தான் ஃபேன் சுற்றும் போது வந்து பாக்ஸ் வைப்ரேட் ஆகி ஃபேன் கீழே விழுகாமல் இருக்கும். இந்த ஃபேனை சுற்றி இந்த விங்ஸ் வந்து யார் மேலேயே படாமல் இருக்கணும்னா அதுக்கும் சேஃப்டிலாம் இருக்குது. அது உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கீழே கமெண்டில் பண்ணுறேன். படித்து பார்த்து உங்களுக்கு தேவையான அந்த வீடியோ நான் பண்ணி போடுறேன். வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இப்போ நம்ம டெஸ்டிங் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ஃபேனை வந்து சார்ஜர் அடாப்டரில் குத்தி ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். டெஸ்டிங் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு கிளாத் வச்சு பார்க்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் கிளாத் வந்து எவ்வளோ ஸ்பீடாக மூவ்மெண்ட் ஆகுதுன்ட்டு. இதை வச்சே கண்டுபிடிக்கலாம் காற்று எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம நம்ம நேச்சுரல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப்